இன்றைக்கி குட்டி பசங்களோட டென்டிஷனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பீடியாட்ரிக் டென்டிஸ்ட்ரியில் முக்கியமான க்ரோத் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குங்க. அதாவது 9 to 12 இயர்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்பேசிங் இருக்கும், க்ரௌடிங் இருக்கும், அப்புறம் முன்னாடி 2 பற்கள் இருக்குது பார்த்திங்களா, இன்சிசர்ஸ். அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். கம்பேர் பண்ணிங்கன்னா பக்கத்து பல்லோட ரொம்ப பெருசாக இருக்கும். பர்டிகுலராக இந்த 9 to 12 இயர்ஸில் ஏன் நடக்குது தெரிஞ்சுக்கணுமா? வாங்க தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ செக்மெண்ட்குள்ளே போகலாம். தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ. ஸோ இந்த 9 to 12 இயர்ஸ் ஏன் இவ்வளோ மாற்றங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டேஜ் பேர் அக்லி டக்லிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அண்ட் இட் இஸ் அ செல்ஃப் கரெக்டிங் ஸ்டேஜ். இந்த பற்கள் க்ரௌடிங்காக இருக்கட்டும், ஸ்பேஸிங்காக இருக்கட்டும், அப்புறம் முன் 2 பற்கள் ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது, இது வளர வளர இது செல்ஃப் கரெக்ட் ஆயிரும். அப்படி இந்த செல்ஃப் கரெக்ட் ஆகலைன்னா, ஸோ யூ ஹேவ் டு கன்சல்ட் அ பீடியாட்ரிக் டென்டிஸ்ட் அண்ட் கெட் அ ஒப்பீனியன். So guys, get a free consultation for your kid. Make use of this opportunity. Bye and cheers.